இன்றைக்கி டல்கோனா காஃபி எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா 3 டீஸ்பூன்ஸ் ஆஃப் இன்ஸ்டன்ட் காஃபி, 3 டீஸ்பூன்ஸ் ஆஃப் சுகர், ஒயிட் சுகர், 3 டீஸ்பூன்ஸ் ஆஃப் ஹாட் வாட்டர், எல்லாமே 1:1:1 ரேஷியோ. ஒரு பவுலில் காஃபி பவுடர் போடுறோம், அடுத்து சுகர், அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர். இந்த மூணையும் ஆட் பண்ணி நல்லா ஸ்டிர் பண்ணணும். நியர்லி 5 to 10 மினிட்ஸ் ஆகும் நம்மளுக்கு தேவையான ஃபோம் வர்றதுக்கு. நம்ம கண்டினியூஸாக நம்ம ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். 5 மினிட்ஸாக ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். முதல்ல டார்க் பிளாக்கில் இருக்கும், அப்புறம் ப்ரௌனாக மாறும், அப்புறம் லைட் எல்லோயிஷாக மாறும். இது ஆஃப்டர் 3 மினிட்ஸ். பிளாக்காக இருந்தது ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ 5 மினிட்ஸ் கழிச்சு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் ஃபோம் ரெடி ஆயிடுச்சு. இது கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஹாட் மில்க் எடுத்துருக்கோம், 2 கிளாஸில் நம்ம எடுத்துக்கிறோம். 3/4 கப்பு தான் எடுக்கணும், ஏன்னா மிச்சத்தில் தான் நம்ம அந்த ஃபோம் ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஃபோமை மீதி கிளாஸில் நம்ம ஃபில் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஃபோம் 2 கிளாஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டல்கோனா காஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ டெக்கரேஷனுக்காக மேலே லைட்டாக காஃபி பவுடரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கப்பில் ஃபோம் நிறையாவும், ஒரு கப்பில் ஃபோம் கம்மியாகவும் இருக்குது. ஃபோம் நிறையா இருக்கிற காஃபி பவுடர் ரொம்ப விருப்பமாக இருக்கிறவங்க குடிக்கிற அளவுக்கு இந்த நிறையா ஃபோமு, அந்த அளவுக்கு பிடிக்காதுன்னா கம்மியாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபோம் ரெடி ஆயிடுச்சு. அதை மிக்ஸ் பண்ணி விடுறப்ப பாலும் அந்த ஃபோமும் மிக்ஸே ஆகாது. நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எவ்வளவு மில்கோட நம்ம மிக்ஸ் பண்ணாலும் அந்த ஃபோமும் மில்க்கும் மிக்ஸே ஆகாது. இது அப்படியே நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.